Morning children, welcome to our new session in social science. We are going to see the third lesson, World War II. In the last video we completed the civics lesson number 1. So in this session we are going to discuss about the third lesson in history, World War II. So remember the year is very very important, 1939 to 1945. So World War II took place for 6 years, between 1939 to 1945. Remember this. This is a World War situation. How they had World War during this period between 1939 to 1945. Remember the year, very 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 important. World War II took place between 1939 to 1945. So we will straight away move into the concepts. So unit 3, World War II, consists of introduction, causes of World War II, Germany and the Treaty of Versailles 1919, failure of League of Nations, post-war crisis and Germany, the rise of Adolf Hitler, allies and non-intervention, Munich Pact, and the cause and effects of the World War II. These are all the concepts we are going to see in this session. So we try to cover this portion as much as possible in this slide. So if it is not possible, we will see in the next slide. So in the World War II took place between 1939 to 1945. The major powers in Europe, they divided into two groups again. So as we saw in the First World War, how the world major powers got divided into two powers, Triple Entente and Triple Alliance. Like that, here in the World War II, there's a small change among the groups. So Allied powers includes United Kingdom, France, Soviet Union, United States. Soviet Union is nothing but Russia. United States is USA, America. So the Axis powers includes Hitler's Nazi Germany, Japan, Italy comes under the Axis powers. These are the two major groups they involved in the World War II. So remember this is very very important. So keep in mind these two groups, Allied powers and Axis powers. They may ask in the 1 marks also, who are all coming under the Allied powers, who fight against the Axis powers. There will be a question like this. In the same opposite of this also, they will ask which are the nations will coming under the Axis powers. They are Germany, Japan and Italy. So we move to the, not only these countries involved in the World War II, along with this many other nations also involved in the two different groups and they fought the World War II. So this is the complete map of World War during the time of World War II. This is the complete map of World War II. So this is the world map during the World War II. So this yellow in color are the countries coming under the Allied powers. See, you can see here. So the yellow color okay, all countries name pathina Allied powers la varudhu ivunga ella or side irunga. So the other side countries with the red color. So the red color la irukku pathina, the red colors la irukla this Finland, this Germany, Romania, Bulgaria, Hungary, these are all under Axis powers.
So Japan also one of the major important Axis powers who involved in the World War II. So here also again it is given who are all the Axis power countries and who are all the Allied power countries. So you can just have a look into this. When you are watching this video, have a world map with you or have an atlas with you and just have a look into that, find the nations. Just to get a new new playing world outline map and mark all those nations, Axis power countries and Allied power countries. Take it as an assignment. இது அசைன்மெண்டாக எடுத்தீங்கன்னா ஒரு பிளைன் அவுட்லைன் மேப் வேர்ல்டு மேப் வாங்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஸ் பவர் கண்ட்ரிஸ்லாம் ஒரு கலரில் கலரில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு கலரில் இந்த அலை பவர் கண்ட்ரிஸ்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? டூ திஸ் அஸ் ஏ அசைன்மெண்ட். மூட்டு நெக்ஸ்ட் கான்செப்ட். ஸோ நவ் ஒன்லி வியர் இன்டர்ஃபியரிங் ஆர் என்ட்ரிங் இன் டு த இன்ட்ரோடக்ஷன் அபவுட் த வேர்ல்ட் வார் டூ. So during the first half of the 20th century, what happened? The First World War I took place between 1914 to 1918. So after the end of the First World War I in 1918, after a few years or around 10 to 11 years, Second World War II got created by the two powers, major powers, Axis powers and Allied powers. So 1914 to 1918 First World War நடந்தது. 20th century ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் த 20th century ஸ்டார்டிங்கில் அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் நடந்து முடிஞ்சு. அதுக்கடுத்து ஒரு 10 வருட காலங்களில் என்னாச்சுன்னா இரண்டாம் உலக போர் இந்த ஆக்சிஸ் பவர்ஸ்னால திரும்பவும் செகண்ட் வேர்ல்டு வார் கிரியேட் பண்ணாங்க. இந்த கிரியேட் பண்ண செகண்ட் வேர்ல்டு வார் கிரியேட் பண்ணல, ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சாங்க. எப்படி ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் இருந்தாங்களோ அதே மாதிரி ரெண்டு குரூப்பாக மேஜர் யூரோப்பியன் மேஜர் பவர்ஸ் பிரிஞ்சாங்க. அவங்கவுங்க கீழே ஒரு சில இந்த கண்ட்ரிஸ் இந்த குரூப் சப்போர்ட் பண்ண சில கண்ட்ரிஸ் வந்து இந்த பக்கம் இருந்தாங்க. இந்த அலைக் பவர் சப்போர்ட் பண்ண சில கண்ட்ரிஸ் வந்து இந்த பக்கம் இருந்தாங்க. இந்த மேஜராக யார் இந்த வேர்ல்டு வார் கிரியேட் பண்ணோம், யார் இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பவர்ஸில் ஜெர்மனி, இட்டாலி, ஜப்பான் இருந்தாங்க. அலைக் பவர்ஸில் கிரேட் பிரிட்டன், ஃப்ரான்ஸ், சோவியத் யூனியன், ரஷ்யா அண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ். இந்த மாதிரி ரெண்டு டீமாக பிரிஞ்சு இந்த இரண்டாம் உலக போரை தோக்கினாங்க. அது மெயின் காரணம் என்னங்கலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் ரீசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரீசன்ஸ். செகண்ட் வேர்ல்டு வார் ரீசன்ஸ் எல்லாமே இந்த வெண்டையில் அங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கான காசஸு, ரீசனு, அப்புறம் கோர்ஸ் இது எல்லாமே கொண்டு போய் தான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் விட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் என்ன ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா திஸ் ஆர் த வெரி வெரி இம்பார்ட்டன்ட் காசஸ் அண்ட் கோர்ஸ் விச் லீட் டு த ஹேப்பனிங் ஆஃப் செகண்ட் வேர்ல்டு வார் டூ. அண்ட் இன் த சென்டர் ஆஃப் திஸ் வேர்ல்டு வார் ஒன் அண்ட் வேர்ல்டு வார் டூ தேர் கிவன் இன் எ கலர் பர்பிள். திஸ் இஸ் நோன் அஸ் த காமன் காஸ் which lead to the outbreak of World War I and World War II. That lead to the outbreak of World War II. So remember the year is very very important. In all the slides I have given the year in which year the World War II took place. It's 1939 to 1949. And this is also important in the exam point of view and one mark and two marks point of view. They will ask who are all coming in the Axis powers and who are all coming in the Allied powers. They will ask like this. So in the first half of the 20th century, First World War took place and ended. So after 10 to 11 years, what happened? Again, the Second World War has been outbroken by the two major Axis powers and Allied powers. And these are all the major common causes for the World War I, and this is causes for the Second World War II, and this is the common causes for both World War I and II. So these are all causes. Just have a look into this. So what all the causes lead to the outbreak of World War II means getting into two groups by the major European powers. That is one of the important causes. Next one is Germany was asked to
give the reparations to the loss created or to the other nations during the First World War. முதல் உலக போர்ல ஜெர்மனி பண்ண ஒரு சில நாடுகளுக்கு பயங்கர சேதாரம் உண்டு பண்ணாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஜெர்மனி அதுலேருந்து மீண்டு வந்து நம்ம இந்த அளவுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்தி இவ்வளோ பண நஷ்டங்களை உண்டுபடுத்திட்டாங்கன்னு சொல்லி அதுவே அவங்களுடைய ஜெர்மன் நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை உண்டு பண்ணிச்சு. அதனால பார்த்தீங்கன்னா தே அகெயின் இன்வால்வ் ஆர் தி ஸ்டார்ட் த வேர்ல்டு வார் டூ. தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ரீசன். அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா ரீட்ரான் த பவுண்ட்ரிஸ். ரீட்ரான் த பவுண்ட்ரிஸ்னா இப்போ ஜெர்மனியோட இருக்கு அவங்க ஆக்குபை பண்ண இடத்த டெரிட்டரிஸ் எல்லாத்தையுமே திரும்ப என்ன பண்ணாங்க, எந்தெந்த கண்ட்ரிட்ட இருந்து எடுத்தாங்களோ எந்தெந்த கண்ட்ரி ஆக்குபை பண்ணாலோ அதை எல்லாத்தையும் திரும்ப கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெர்மனிக்கு சொந்தமான ஒரு சில இடங்களையும் அவங்ககிட்ட இருந்து வாங்கி மற்ற கண்ட்ரிஸ் கிட்ட கொடுத்தாங்க. அதுவும் ஒரு ரீசன் முக்கிய காரணம் நடந்த செகண்ட் வேர்ல்ட் வார் நடந்தது, அதுவும் முக்கிய காரணம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேட் எக்கனாமிக் டிப்ரெஷன் 1929. உலக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி 1929 1933 காலகட்டங்களில் நடந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி மிகப்பெரிய ஒரு பேரழிவை சந்தித்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு சில கண்ட்ரியில் நம்மளுக்கு பேரழிவும் நம்ம நாட்டை அழிந்து கொண்டு செல்லப்பட்ட காரணத்தால் திரும்பவும் அவர் இரண்டாம் உலக போற ஹிட்லர் தலைமையில் மறுபடியும் தோக்கினாங்க. அவங்க கூட இன்னும் கொஞ்சம் ஒரு சில நாடுகள் சேர்ந்து இரண்டாம் உலக போற ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் சேலஞ்சர் வெர்சல்ஸ் ட்ரீட்டி ஆஃப் வெர்சல்ஸ் ஜெர்மனி என்ன பண்ணுறாங்கன்னா முதல் உலக போற ட்ரீட்டி ஆஃப் வெர்சல்ஸ் தான் முடிச்சாலும் நம்ம பார்த்துருந்தோம். அதில் ஒரு சில விஷயங்கள் ரிப்பேரேஷன்ஸு ஒரு சில ப்ரொவிஷன்ஸ்லாம் ஜெர்மனிக்கு கொடுத்துருந்தாங்க. முதல் உலக போற ஜெயிச்ச இந்த ட்ரிபிள் ஐ மீன் பவர் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி இதெல்லாம் வந்து இந்த நாடுகளுக்கு சில நஷ்டஈடுகள்லாம் நீங்கள் கொடுக்கணும், பல ஆயிரம் கோடி நிலையான நஷ்டஈடுகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரீட்டி ஆஃப் வெர்சல்ஸ் அக்ரிமெண்ட்டில் போட்டுருந்தாங்க. அந்த அக்ரிமெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நாட்டுக்காரங்களும் மிகவும் ஒரு மிகப்பெரிய பேரழிவாகவும் அது வந்து ரொம்ப கஷ்டமும் தூண்டுதலாக இருந்தது. அதனால் என்னப்பா அந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சல்ஸை உடச்சிட்டு நம்ம ஏன் நம்ம இவங்க எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஜெர்மனியில் ஆர்மி டிஃபென்ஸ் எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு செகண்ட் வேர்ல்டு வார ஸ்டார்ட் பண்ணதுக்கு துவங்கிட்டாங்க. இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக வந்து நேஷ்னலிசம். நம்ம ஃபஸ்ட் லெசன்லேயே பார்த்துருக்கீங்க ஜிங்கோயிசம் சாவோனிசம் குல்தோரிங் ஜெர்மனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டில் இந்த மூணு நாட்டில் வேற ஒரு ஃபார்ம் அந்த நாட்டில் இருக்கிற அந்த பேட்ரியாட்டிஸ் அந்த நாட்டுடைய தேசப்பட்ட வேற ஒரு மொழியில் அவங்க ஒரு மொழியில் அதை சொன்னாங்க. அந்த மாதிரி அந்த நாட்டு மக்கள்லாம் வந்து அந்த நாட்டு மேலே மிகவும் ரொம்ப தேசப்பட்டாங்க. அதுவும் ஒரு முக்கிய காரணமாக வந்து செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியில் இருக்கிற ஹிட்லர் தலைமை இருக்க அவருடைய ஆட்சியாளர்கள்லாம் அவர்களும் பார்த்தீங்கன்னா மற்ற மதக்காரங்களை மெயினாக ஜூஸ் ஆன்டி செமிட்டிக்னா ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி மதம் மொழியை சார்ந்தவங்களை அவங்களை எதிர்த்து அவங்க அழிக்கணும் அந்த நாட்டை இருக்க காலி பண்ணணும் அவங்க கரைகளை முடிக்கணும் அவங்கள கம்ப்ளீட்டாக அழிச்சுன்றதாகவும் அதுவும் ஒரு காரணமாக வந்து முதல் இரண்டாம் உலக போர் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக. ஸோ திஸ் ஆர் ஆல் தர் சம் இம்பார்ட்டன்ட் காசஸ் திஸ் லீட் டு த அவுட் பிரேக் ஆஃப் செகண்ட் வேர்ல்டு வார் டூ அண்ட் வி வில் சி த நெக்ஸ்ட் கான்செப்ட். ஸோ அதர் கான்செப்ட்ஸ் யூ கேன் சி வேர்ல்டு வார் ஒன் அண்ட் ட்ரீட்டி ஆஃப் வெர்சல்ஸ் பார்ட்ல அது ஒரு இம்பார்ட்டன்ட் காசஸ். அதுக்கப்புறம் எக்கனாமிக் இம்ப்ரூவ்மெண்ட் காசஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கிரேட் எக்கனாமிக் டிப்ரெஷனு நெக்ஸ்ட் டிப்ளமேட்டிக் ப்ராக்டிஸ் இது எல்லாமே. அதுக்கப்புறம் ஹிட்லர்ஸ் லீடர்ஷிப். ஹிட்லர்ஸ் லீடர்ஷிப் வந்ததுக்கப்புறம் ஒரு நாட்டை ஒட்டுமொத்தமாக ஒரு கம்ப்ளீட்டாக தலைகளை மாற்றினார். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட மிகவும் பவர்ஃபுல் நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக காமியன்ஸ் வந்து அதுவும் ஒரு ரீசன் வந்து இந்த உலக போர் தொடங்கிறது. ஸோ தீஸ் ஆர் ஆல் த இம்பார்ட்டன்ட் காசஸ் விச் லீட் டு த அவுட் பிரேக் ஆஃப் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் ஒன். ஸோ இந்த டேட்டில் இந்த இயரில் 1939 பார்த்தீங்கன்னா ஜெர்மனியும் போலாண்ட் இன்வைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1939 செப்டம்பரில் ஒன்றாம் தேதி செப்டம்பர் 1939 3rd September 1939 10th September 1939 17th September. So on these dates during 1939 this is the beginning or starting of World War 1939. So on this year on this specific dates and months Germany and its supporting nations they started invading or capturing or extending their territories that leads to the outbreak of First World War I and it is the very important cause for the happening of Second World War II. These are all the key causes for the World War II.
So all these three slides which you saw just before, it's all about the major causes which led to the outbreak of First World War I. Just have a look into all these causes. These are all the reasons which led to the outbreak of Second World War II. Up to the last three slides, I just shown through the what are the causes in an image and pictures and in other forms. You can easily understand what causes lead to the outbreak of First World War. Now we are going to see in a concept, in a content wise, how the which factors lead to the outbreak of Second World War II. So Second World War II that took place in 1939 to 1945. The first causes for the outbreak of Second World War II is Germany and Treaty of Versailles. So during the Treaty of Versailles, after the end of the First World War, the agreement of Treaty of Versailles 1919, so Germany was forced to pay the reparations to the suffered nation. That is the reason which made the Germany to again grow up and strengthen their defense and other sectors and create a World War II. That is the first cause for the outbreak of Second World War II. So அந்த முதல் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெர்மனியை பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஃபென்ஸ் செக்டர் நீங்கள் குறைக்கணும், மற்ற நாடுகள் ஆக்குபை பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த நாட்டுலாம் நீங்கள் பெரிய நடந்ததோ அந்த எல்லா நாடுகளுக்குமே இதாவது பேர ரீபேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரீட் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஜெர்மனி வந்து மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. அவங்களால பே பண்ண முடியாமல் போச்சு. இருந்தாலும் ஓரளவுக்கு அதை சமாளித்து அந்த ட்ரீட் ஆஃப் ரெசல்ஸ் இந்த அக்ரிமெண்ட்டை உடச்சிட்டு திரும்பவும் அவங்க நாட்டில் டிஃபென்ஸு மற்ற எல்லாத்தையுமே ரிவைவ் பண்ணாரு. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஹிட்லர் லீடர்ஷிப் வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு நம்ம இரண்டாம் உலக போர் துவங்கணும், அந்த நாட்டு மக்கள் மத்தியில் அந்த மாதிரி உணர்ச்சிகள் தூண்டிக்கிட்டே இருந்தாலும் அது அந்த மாதிரி தூண்டிகிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரணங்கள் தான் பார்த்தீங்கன்னா முதல் இரண்டாம் உலக போர் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு முடிஞ்சதுக்கப்புறம் லீக் ஆஃப் நேஷன்ஸ், யுனைடட் நேஷன்ஸ் ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன், ஒரு இன்டர்நேஷனல் ஆஃபீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஆஃபீஸோட மெயின் பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எந்த ஒரு நாடுகளுக்கு இடையில ஒரு உலக போரோ ஒரு சமாதான தூதுவராக இருந்தாங்க. அந்த யுனைடட் நேஷன்ஸ் லீக் ஆஃப் நேஷன்ஸ்ன்ற ஒரு இன்டர்நேஷனல் ஏஜென்சி இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ்ன்ற கான்செப்ட், யுனைடட் நேஷன்ஸ்ன்ற ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன், ஒரு இன்டர்நேஷனல் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணாலும் அது பெரிய அளவு ஒரு சக்ஸஸ் கிடைக்கல. அதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது அதோடைய ஃபங்க்ஷன்ஸு ஒர்க் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக சக்ஸஸ் கொடுக்கல. அதனால பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஜெர்மனி ஜப்பான் மற்ற நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம இரண்டாம் உலக போர் கண்டிப்பாக துவக்கணும், நம்மளுடைய நம்ம என்னவோ இழந்த மாதிரிலாம் திரும்ப வீட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் உலக போர் தொடங்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீக் ஆஃப் ஃபெயிலியர் ஆஃப் லீக் ஆஃப் நேஷன்ஸ், ஃபெயிலியர் ஆஃப் லீக் ஆஃப் நேஷன் அண்ட் ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸ், இந்த ரெண்டுத்தையும் உடைக்கிறாங்க. லீக் ஆஃப் நேஷன்ஸ் இன்னும் அவங்களோட பர்பஸ் என்ன பார்த்தீங்கன்னா, பீஸ் மெயின்டைன் பண்ணணும், எந்த ஒரு நாட்டையும் பிடிக்கக்கூடாது, அதுதான் வந்து லீக் ஆஃப் நேஷன்ஸோட மெயின் அப்ஜெக்டிவ். பட் ஜெர்மனி என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்ஜெக்டிவ் ஃபுல்லாக உடச்சி எடுத்துட்டு அவங்க நாடு பிடிக்கிட்டு நாடு அட்டாக் பண்ணுறது, நாங்கள் திரும்பும் பவர் நாங்கள்தான் ஸ்ட்ராங்கான கண்ட்ரி அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை தெளிவுபடுத்துறதுக்காக எல்லாம் முதல் போல தொடங்கினாங்க. ஸோ இது ரெண்டு இம்பார்ட்டன்ட் காசஸ் ஃபார் அவுட்பிரேக் ஆஃப் செகண்ட் வேர்ல்டு வார் டூ டியூரிங் 1939 to 1945. நெக்ஸ்ட் ரீசன் இஸ் ஃபெயிலியர் ஆஃப் லீக் ஆஃப் நேஷன். அதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், எதனால் அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸோட முக்கியமான ஒர்க் என்னென்னா, எந்த ஒரு கண்ட்ரியுமே வந்து இன்வைட் பண்ணக்கூடாது, ஆக்குபை பண்ணக்கூடாது, அவங்களோட மற்ற கண்ட்ரிஸை நெட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது, இந்த லீக் ஆஃப் நேஷன்ன்ற அந்த இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது, இவங்களுடைய கண்ட்ரோலில் ஜப்பான், ஜெர்மனி, இத்தாலி பார்த்தீங்கன்னா இவங்க கண்ட்ரோலுக்கே வரல, இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் கண்ட்ரோலுக்கே வரல. வராதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்த லீக் ஆஃப் நேஷன்ன்ற இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷனு அவங்களால அவங்க ஒர்க்கை பண்ண முடியல. அந்த ஆர்கனைசேஷன் கம்ப்ளீட்டாக சக்சஸ் பண்ணலாம், ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்ன எப்படி ஃபெயிலியர் ஆச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் இந்த மூணு கண்ட்ரி என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாமே நாடு பிடிக்க ஆரம்பிச்சாங்க, மற்ற நாடு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ இவங்க என்னாச்சு, அப்போ இந்த ஆர்கனைசேஷன் மதிப்பு இல்லாமல் போச்சு. அதனால் இந்த லீக் ஆஃப் நேஷன்ற கான்செப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தா இது ஒரு ரீசனு
Second World War II start out. So next reason for the or next cause for the outbreak of Second World War is post-war crisis and Germany. Post-war crisis and Germany is nothing but, so after the First World War, what happened? Germany faced a lot of crisis. So during 1929, they faced a great economic depression, and next they have to pay huge amounts of penal reparations. So post-war crisis என்ன நம்ம முதல் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெர்மனி வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்பட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் கம்ப்ளீட்டாக வேலை வாய்ப்பு சுத்தமாக குறைஞ்சி போச்சு. அந்த நாட்டோடைய கரன்சியை சுத்தமாக மதிப்பு இல்லாமல் போச்சு. சப்போஸ் இப்போ ஏதாவது ஒரு பிரெட் வாங்கினாக்கூட இந்த மாதிரி ஒரு தள்ளுவண்டியில் நிறையா காசை தள்ளிட்டு போயிட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு பிரெட் வாங்கிறதுக்கு இவ்வளோ அளவு காசு தள்ளுவண்டியில் தள்ளி போயிட்டு ஒரு பிரெட் வாங்கணும். அந்த நாட்டோடைய கரன்சியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு ஒர்த்தே இல்லாமல் போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டுக்கு அப்புறம் அது ஒரு ரீசன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் எம்ப்ளாய்மெண்ட்டே கம்ப்ளீட்டாக இல்லை. எல்லா எவ்ரிவேர் தர் இஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட். இப்போ சுச்சுவேஷனையும் இந்த கொரோனா சுச்சுவேஷன் நீங்கள் வேர்ல்டு வார் டூவையும் வேர்ல்டு வார் ஒன்னையும் கம்பேர் பண்ணீங்க. இந்த கொரோனா மட்டும் வேர்ல்டு வார் அசியூம் பண்ணீங்க அப்படியே நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்கள் சர்க்கம்ஃபரன்ஸு உங்கள் சுற்றுச்சூழல் எல்லாம் யோசிச்சு பாருங்க. கொரோனா தான் வேர்ல்டு வார் டூ. என்னாச்சு? எல்லாரும் மேலே இல்லாமல் வீட்டில் இருக்காங்க. சரியான ப்ரொடக்ஷன் இல்லை, சரியான எம்ப்ளாய்மெண்ட் இல்லை, சரியான வேலை வாய்ப்பு இல்லை. நம்ம நாட்டில் பெரிய அளவில் பணப்பழக்கமும் கிடையாது. எங்கேயுமே வேலை வாய்ப்புகள் எல்லாமே கஷ்டப்படலாம். இதே மாதிரி தான் ஜெர்மனியும் அந்த முதல் உலகத்தை முடிஞ்சதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு பேரழிவு சந்திச்சு அவங்க மிகவும் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துலேருந்து மீண்டு வந்து எப்படியாவது நம்ம பவரான ஆள், ஜெர்மனி தான் பவரான கண்ட்ரி, நாங்கள் எந்த நாட்டெலாம் விட்டோமோ அந்த நாட்டெலாம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களால் தான் இந்த மாதத்தில் ஹிட்லர் வந்தார். ஹிட்லர் வந்ததால் அவரோட தலைமையில் அவர் பக்கத்தில் கூடவே பார்த்தீங்கன்னா முசோலினியும் ஒரு பக்கம் ஹிட்லர், இவங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக என்ன பண்ணாங்க, ஹிட்லரையும் இட்டாலியும் ஜெர்மனியும் ரிவைவ் பண்ணி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிவிட்டு வில் ஷோ அஸ் த வேர்ல்ட் வி ஆர் த பவர்ஃபுல் நேஷன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க உழைக்கிறாங்க. உழைச்சி டிஃபென்ஸ் செக்டர் மறுபடியும் திரும்ப பவர்ஃபுல்லாக மிகப்பெரிய இந்த அணு ஆயுதங்கள் எல்லாத்தையும் உருவாக்க ஆரம்பிச்சுருக்காங்க. உருவாக்கும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறையா ஜெர்மனி வந்து நிறைய பேர் இந்த முதல் உலக முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய இழப்புகள் சந்தி மற்ற நாடுகள் கொண்டு போனாங்க. அதான் பீனல் ரிப்பேரேஷன்ஸ். பீனல் ரிப்பேரேஷன்ஸ் என்னென்னா மற்ற நாடுகளுக்கு என்ன பாதிப்பு கொண்டு பண்ணாங்களோ அதை பணமாகவோ பொருளாகவோ திருப்பி கொடுக்கணுங்க. அந்த ட்ரீட்டி ஆஃப் பிசினஸ் மூலிமா அந்த அக்ரிமெண்ட் போட்டு அப்படி கொடுத்துக்கிட்டே கொடுக்க என்னாச்சுன்னா ஜெர்மனியால் ஓரளவுக்கு மேலே கொடுக்க முடியாமல் அவங்க நாட்டுடைய கரன்சி வேல்யூ ரொம்ப குறைஞ்சிருந்தது. கரன்சி வேல்யூ குறைஞ்சதுனால அவங்களும் எந்த ஒரு இன்டர்நேஷனல் ட்ரேடு வேறு எதுவுமே பண்ண முடியல. சாதாரண ஒரு பிரெட் வாங்கினா கூட அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தள்ளு வண்டியில் ஒரு நிறைய ஒரு மூட்டை மூட்டையாக கரன்சி ஏற்றி போயிட்டு ஒரு பிரெட் வாங்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதான் வீல் பேரோஸ் நாடம் சென்னை. திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த காசஸ் ஃபார் ஆர் ரீசன் ஃபார் த அவுட் பிரேக் ஆஃப் செகண்ட் வேர்ல்ட் வார் டூ. நெக்ஸ்ட் ரீசன் இஸ் ரைஸ் ஆஃப் அடல்ஃப் ஹிட்லர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல் உலகத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெர்மனி வந்து மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. ஸோ த ஜெர்மனி வாஸ் ஃபோர்ஸ்டு டு மூவ் டு சம்திங் டிஃபிகல்ட் சுச்சுவேஷன். ஸோ டியூரிங் தட் டைம் அடோல்ஃப் ஹிட்லர், ஸோ இஸ் த பர்சன் அடோல்ஃப் ஹிட்லர் ஹூ இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் அவுட் பிரேக் ஆர் ஹேப்பனிங் ஆஃப் ஆர் ஸ்டார்டிங் ஆஃப் செகண்ட் வேர்ல்ட் வார். ஸோ ஹீ கேம் டு த பவர், ஸோ தட் வாஸ் த ரீசன். சி திஸ் Rise of Adolf Hitler. Is the Adolf Hitler rise means he started, he emerged, he came as a powerful person and he is reviving his entire German nation along with the other supporting nations like Italy and Japan. So in Italy Mussolini came as a dictatorship ruler, in Germany Hitler came as a dictatorship ruler, and Japan also there is a one more leader who came, who emerged as a more powerful and influential leader, and these three leaders completely changed the Japan, Germany, Italy, and this led to the outbreak of Second World War II. So how the rise and the emergence of coming of Adolf Hitler leads to the causes or reason for the outbreak of Second World War II, you will see in this slide. So Adolf Hitler was basically a very influential and
is with a gifted with a very good speaker and he speaks very well and Adolf Hitler was able to exploit the general discontent among the Germans. Gifted with great oratorical skills, he was able to attract people by his speeches, promising a return to the glorious military past of Germany. So, in the point, என்ன சொல்றானா, அவரு ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான அது மிலிட்டரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து இயற்கையாகவே அவர் வந்து ஒரு கிஃப்டட் ஸ்பீக்கர். அவரோட ஸ்பீச்சு கேட்டாலே அவர் சொல்கிறத தான் நம்ம கேட்கணும், அவர் சொல்கிறது தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு மயக்கிற மாதிரி ஒரு டேலண்டான ஒரு ஸ்பீச்சு கொடுக்குற ஆள் அவர். அப்படி அப்படி அவர் அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம முதல் உலகம் போகிறப்போ ஜெர்மனி எவ்வளோ பவர்ஃபுல்லாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தோ, வேர்ல்டு மிகப்பெரிய பவராக இருந்தோ, அதே மாதிரி நம்ம ஜெர்மனியை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மக்கள் மனதில் தூண்டுற அளவுக்கு அவர் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேசி இந்த மக்களை தூண்டிவிட்டார். தூண்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சதே வந்து இரண்டாம் உலகப்போர் வெடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது. அதுதான் வந்து ரேஸ் ஆஃப் அடல்ஃப் ஹிட்லர் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஹி ஃபவுண்டட் நேஷனல் சோஷியலிஸ்ட் பார்ட்டி. ரிமெம்பர் திஸ் பார்ட்டி, பார்ட்டி விச் வாஸ் ஃபவுண்டட் பை அடல்ஃப் ஹிட்லர் இஸ் நேஷனல் சோஷியலிஸ்ட் பார்ட்டி, ஜென்ரலி நோன் அஸ் நாசிஸ். ஸோ இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி விச் வாஸ் ஸ்டார்டட் பை அடல்ஃப் ஹிட்லர் இஸ் National Socialist Party, which was shortly called as the Nazis. The fundamental platform on which Hitler built his support was the notion of the racial superiority of the Germans as a pure Aryan race and a deep-seated dislike of the Jews. Hitler came to power in 1933 and ruled Germany till 1945. So what they are telling here means, so after coming of Adolf Hitler, he is a very good speaker and he attracts public or audience by his speeches, and he started a National Socialist Party known as Nazis. So how he attracted people means, he says in a speech that Germans are a pure Aryans, we are the top and most powerful and most high level peoples in the world. So the ulaga naadugalle matha naadugalukula oppittu paakumbodhu Germans makkal dhaan vandu aryan inatha sernavanga, namma dhaan vandu top level la irukravanga, matha ellame namma keela dhaan irukravanga appdi solittu makkal manile indha mari namma vandu or jaadhi veriyana veriya thonraaru appo thonnitte irukku enna pandraanga the Jews indra or inam makkal irukranga avangala vandu complete ah pudikkara mari indha speeches la indha பப்ளிக் கான்ஃபரன்ஸஸில் பப்ளிக் மீட்டிங்ஸில் அவர் பேசும்போது மக்கள் மனித என்ன ஆச்சுன்னா, இதே வந்து பொதுமக்களுக்கு நிறையா வர இவருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு. அதனால் பொதுமக்கள் எல்லாமே யூடி அந்த ஸ்டேட் அந்த கண்ட்ரியில் இருக்கிற ஜெர்மனிஸ்ல எல்லாருமே வர ரொம்பவும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பார்த்தீங்கன்னா எப்போ முக்கியமாக பவரில் வந்தார் பார்த்தீங்கன்னா 1933. ஹி கேம் டு பவர் இன் 1933 அண்ட் ரூல்டு ஜெர்மனி டில் 1945. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெர்மனி வந்து மிகப்பெரிய பேரை சந்திச்சு, அவங்க வந்து நிறையா ரிப்பரேஷன்ஸ் ரீபேமெண்ட் ஃபைன்லாம் கட்டினாங்க. மற்ற நாடுகள் எந்த நாடுகளும் சேதாரம் பண்ணாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடல்ஃப் ஹிட்லர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி பொதுமக்கள் நடுவில் மீட்டிங்கை போட்டு இந்த மாதிரி பேசுகிறாரு, ஜெர்மன் தான் மிகப்பெரிய நாடு, மற்ற நாடுகளை சேர்க்கும்போது பவர்ஃபுல்லான நாடு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மேலே பேசி இடம் பிடிக்கிற பேசி இடம் பிடிச்சிட்டு 1934 பவர் போகிறாரு. அதுக்கப்புறம் 1945 வரைக்கும் அவர் வந்து ஜெர்மனியை ரூல் பண்ணிட்டு வருவார். ரூல் பண்ணிட்டு என்ன பார்த்தோம்னா, நம்ம ஃபஸ்ட்டுமே முதல் உலக போகிறப்போ ஜெர்மனி வந்து மிலிட்ரி டிஃபென்ஸ் எல்லாத்தையும் நம்பர் ஆஃப் டிஃபென்ஸ் பர்சனாலிட்டி சோல்ஜர்ஸ்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அல்டிமேட் சைன் பண்ணி கொடுத்தாங்க. அதை எல்லாத்தையும் என்ன பண்ணுறது, அந்த ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல்ஸையும் உடச்சிட்டு திரும்பவும் நேவல் ஏர்ஃபோர்ஸு ஆர்மி எல்லாத்தையுமே புதுசு புதுசாக என்ன பண்ணுறது, ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஆர்மி ஃபோர்ஸஸ்க்கு எல்லாரையும் புதுசாக ரெக்ரூட் பண்ணி நிறைய ஆட்களை சேர்க்குற ஆட்களை சேர்த்து ஜெர்மனி மிகப்பெரிய ஒரு பவரான நாடாக உருவாக்குறது. அது கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸு டிஃபென்ஸ் செக்டர் இருக்கு எல்லாத்தையுமே புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி ஜெர்மனியை மிகவும் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் நாடாக உருவாக்கிட்டு இருக்காரு. இதுவே பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் துவங்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இத்தாலியில் என்ன ஆச்சுன்னா,
Britain to France kuduma Italy break with Britain and France in the wake up of Mussolini's invasion of Ethiopia resulted in better relationship between Italy and Germany. Later with Japan joining this alliance, it became the Rome Berlin Tokyo axis. So enna solla varan pathina Italy vandhu pathina Britain to France kuda vandhu first world war la adukapra Mussolini and naatla eppadi Germany la vandhu Hitler எமர்ஜ் ஆகி புதுசாக உருவாயிட்டு அந்த நாட்டை கம்ப்ளீட்டாக மாற்றினாரோ அதே மாதிரி முதல் உலகப் போரில் இட்டாலிக்கு வந்து நிறைய கிடைக்க வேண்டிய பண உதவிகளும் நிறைய பேரிழப்பும் நடந்தது. பட் அந்த பேர் ட்ரீட்டி ஆஃப் வெர்சஸில் பார்த்தீங்கன்னா இட்டாலிக்கும் நிறையா சேர வேண்டிய அந்த பங்கான நாடுகள் எல்லை பகுதிகள்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. கிடைக்காம போனதால முசோலினி புதுசாக அந்த நாட்டுக்குள்ளே எமர்ஜ் ஆகி உருவாகி அவர் என்ன பண்ணுறாரு பிரிட்டன் ஃப்ரான்ஸ்க்கு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைச்சிட்டு அவர் யார் கூட ஹேண்ட் ஷேக் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஹிட்லர் கூட ஹேண்ட் ஷேக் பண்ணுறாரு. அவர் இந்த மாதிரி ஹிட்லர் கூட ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்கு கூட என்ன பண்ணுறேன்னா எத்தியோப்பியன்ற நாட்டை மூடி காமிச்ச ஒரு சைடில் இட்டாலியிலேருந்து சேர்ந்த முசோலினி என்ன பண்ணுறது எத்தியோப்பியாவில் இன்வைட் பண்ணுறாரு. ஜப்பானை பார்த்தீங்கன்னா மஞ்சூரியாவை இன்வைட் பண்ணுறாங்க. ஜெர்மனி வந்து மற்ற நியூசிலாந்து மற்ற சின்ன சின்ன நாடுகள் எல்லாத்தையுமே இன்வெஸ்ட் பண்ணுறதுனால தான் அந்த லீக் ஆஃப் நேஷனே ஃபெயிலியர் ஆச்சு. அது அந்த லீக் ஆஃப் நேஷன் ஃபெயிலியர் ஆனதால தான் முக்கியமான இந்த காரணம் தான் வந்து இரண்டாம் உலகப்போ வெடிக்கிறதுக்கு ஒரு காரணமாகுது. இந்த மாதிரி இந்த மூணு நாள் இந்த ரெண்டு நாடு இட்டாலியும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிட்டன் கிட்ட இருந்து ஃப்ரான்ஸ் கிட்ட பிரிஞ்சு இருந்து ஜெர்மனி கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தாங்க. அதேமாரி ஜப்பான் பார்த்தீங்கன்னா அது தனியாக புதுசாக உருவாகி வந்து இட்டாலி ஜப்பான் ஜெர்மனி இந்த மூணு நாடும் சேர்ந்தது தான் ஆக்சிஸ் பவர்ஸ். ஸோ தே ஹேட் அ கான்ஃபரன்ஸ் நோன் அஸ் ரோம் பெர்லின் டோக்கியோ ஆக்சிஸ். ஸோ இந்த ரோம்ன்றது இட்டாலியில் இருக்குது, பெர்லின்ன்றது ஜெர்மனியில் இருக்குது, டோக்கியோன்றது ஜப்பானில் இருக்குது. ஸோ இந்த மூணு நாட்டிலேயும் தான் ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து இந்த மூணு நாட்டில் கான்ஃபரன்ஸில் மூணு முக்கிய தகவல் பங்கேற்று எப்படி நம்ம எப்படி பவர் வரணும் மற்ற நாடுகள் எப்படி இந்த அலைட் பவர்ஸை காலி பண்ணணும் பிரிட்டன் ஃப்ரான்ஸ் யூஎஸ்ஏ ரஷ்யாவெலாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணுறாங்க. அப்படி டிசைட் பண்ணிட்டு ரெண்டு அதுவும் போயிட்டு இருக்கும்போது ஹிட்லர் என்ன பண்ணுறாரு ஆஸ்திரியா செக்கோஸ்லோவியா சுடட்டன் லேண்ட் செக்கோஸ்லோவியா இந்த நாட்டை எல்லாத்தையும் ஹிட்லர் என்ன பண்ணுறது நாடு பிடிக்க ஆரம்பிக்கிறது. நாடு பிடிக்க ஆரம்பிக்கும் போது தான் லீக் ஆஃப் நேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆனால் இதுவே வந்து முதல் இரண்டாம் உலகப்போர் வெடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமானது. ஸோ அடுத்த காசஸ் என்ன பார்த்தீங்கன்னா அலைஸ் அண்டு நான் இன்டர்வென்ஷன். அலைஸ் அண்ட் நான் இன்டர்வென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அலைஸ்னா யாராரு நம்மளை ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் காப்பாற்றினா பிரிட்டனு ஃப்ரான்ஸு ரஷ்யா யூஎஸ்ஏ இவங்க தான் அலைஸ்ன்றது. நான் இன்டர்வென்ஷன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் தரையிடே இல்லாமல் அவங்க மாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கு. அலைஸ் பவர் அலைஸ்னா யாராரு கிரேட் பிரிட்டனு ஃப்ரான்ஸு ரஷ்யா யூஎஸ்ஏ தான் அலைஸ் பவர்ஸ். இவங்க என்ன பண்ணோம்னா இந்த பக்கம் ஒரு பக்கம் ஜெர்மனி இட்டாலி ஜப்பான் இந்த நாடு பிடிக்க வேலையை மிகவும் தீவிரமாக பண்ணிகிட்டே இருக்காங்க. பண்ணிகிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அலைஸ் பவர்ஸ் என்ன பண்ணுறோம்னா அது வந்து கண்டுக்கவே இல்லை. அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் சாலையை என்ன பண்ண முடியல அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. ஜெர்மனியை கண்ட்ரோல் பண்ண முடியல இட்டாலியை கண்ட்ரோல் பண்ண முடியல ஜப்பானையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த வேறு வேறு வருஷத்தில் இட்டாலி என்ன பண்ணுறோம் 1934 இன்வைட் பண்ணுறான். அல்பேனியாவை 1939 இன்வைட் பண்ணுறான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா வந்து அப்பீல் பண்ணுறான் லீக் ஆஃப் நேஷன்ஸ் கிட்ட போயிட்டு இந்த இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் மக்கள் லீக் ஆஃப் நேஷன்ஸ் யுனைடெட் நேஷன்ஸ் அதுகிட்ட போயிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா லீக் ஆஃப் நேஷன்ஸ் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியல. ஸோ லீக் ஆஃப் நேஷன் ஆட்டோமேட்டிக்லி காட் ஃபெயில்டு. சைனா ஜப்பான் என்ன பண்ணுறான் ஜப்பான் என்ன 1931 ஜப்பான் இன்வைட் மஞ்சூரியா அண்ட் இன் 1937 இட் இன்வைட் சைனா அண்ட் சீஸ்ட் பீஜிங். ஸோ ஜப்பான் இட்டாலி ஜெர்மனி இந்த மூணு நாடு என்ன பண்ணுவோம் லீக் ஆஃப் நேஷன்ஸ் அடங்காமல் அலைஸ் பவர்ஸ் அடங்காமல் ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் தோற்று அவங்க நாமமே வச்சுக்காமல் திரும்பவும் அவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க வேலையை காட்டுறாங்க. ட்ரைங் டு எக்ஸ்டெண்ட் தியர் டெரிட்டரிஸ் மற்ற நாடுகளை பிடிக்கிட்டு இந்த வேலைகளை பண்ணிகிட்டே இருந்தாங்க. பண்ணிகிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நாடு இவங்க நாடு பிடிக்க ஏற்பட்ட காலகட்டங்களில் பாதிக்கப்பட்ட சில நாடுகள் லீக் ஆஃப் நேஷன்ஸில் போய் முறையிடுறாங்க. முறையிட்டதுனால அப்போயும் இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியல. இதெல்லாம் அந்த ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டே இருக்கும்போது இந்த அலைஸ் பவர்ஸுக்கு எல்லாம் நம்மளுடைய ஃபேவரான ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் ஜெயிச்சாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலையீடும் காமிக்க மாட்டாங்க தலையிட்டுக்கவே மாட்டாங்க. ஏதோ நடந்துட்டு போகுது நம்ம இன்னும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதே எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கும் பார்த்தீங்கன்னா யாரும் அலைட் பவர்ஸு இவங்க தான் அலைட் பவர்ஸு எந்த ஒரு தலையீடும் இல்லாமல் அவங்க மாட்டு வேலையை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த இட்டாலி ஜெர்மனி ஜப்பானுடைய அவங்களுடைய ஆட்டம் அதிகமாக இருந்தது. ஸோ ஸோ வித் திஸ் lead to what happened. This is also one of the reason or important cause for the outbreak of Second World War II. என்ன விஷயம்னா இருந்தால்
இந்த ஜெர்மனி இத்தாலி ஜப்பான் நாட புடிச்சிட்டே இருக்காங்க, எந்த ஒரு பயமும் இல்லாம டிகாபரேஷனுக்கு போய் மாட்டான், அலைஸ்க்கும் போய் மாட்டான். இதெல்லாம் என்ன நாடு பிடிக்கக்கூடிய நாடுகள் அதிகமாக ஆக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாடு பிடிக்கக்கூடிய ஆரம்பிக்கிற மற்ற நாடுகள்லாம் வந்து பாதிக்கப்பட்ட நாடுகள்லாம் ஒன்று சேர ஆரம்பிச்சு, ஒன்று சேர ஆரம்பிச்சு இவங்க எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படி நம்ம இரண்டாம் உலக போற நடந்தால் தான் இவங்க அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நாடுகளை ஒரு சின்ன சின்ன நாடுகளும் பாதிக்கப்பட்டாங்க ஒன்று சேர்ந்து இரண்டாம் உலக தோகத்துக்கு காரணமானது. அதுதான் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் காசஸ் திஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் காசஸ் ஃபார் த அவுட் பிரேக் ஆஃப் செகண்ட் வேர்ல்ட் வார் டூ. ஸோ வித் திஸ் வில் எண்ட் தி செஷன், ரிமைனிங் வில் சீ இன் த நெக்ஸ்ட் செஷன். ஸோ ரீட் திஸ் கண்டென்ட் அப் டு வாட் ஐ டாட் அண்ட் ட்ரை டு மார்க் த ஒன் மார்க்ஸ் பை யுவர் செல்ஃப். திஸ் இஸ் த ஹோம்வொர்க் அண்ட் அசைன்மெண்ட்.